ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும். நீ மறுபடியும் சந்தோஷமா மகிழ்ச்சியா அந்த சின்ன வயசுல இருந்தது போல எந்த கவலையும் கஷ்டமும் இல்லாம நிம்மதியா வாழணுன்றதுக்காக தான், உனக்கான மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்காகவே இந்த அதிர்ஷ்டம் என்னை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். நீயும் மறுக்காம நான் சொல்றதை கேட்டு தொட்டு விட்டாய் தானே. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையில வரக்கூடிய இன்பம் துன்பம் அனைத்தையும் தாண்டி உன் கூடவே இருக்கும் துணையாக இந்த சாயப்பா இருக்க போறேன். உன் உழைப்பின் மூலமாக உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் கூட நான் நடத்தி கொடுக்கிறேன். என் செல்ல பிள்ளையான நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத. உன் வாழ்க்கையில எப்போதும் உன் நாவின் மூலமாக நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசணும், நல்ல செயல்களை மட்டுமே செய்யணுன்றத உன் மனசுல ஞாபகமா வச்சுக்கோ. எப்போதும் உடம்பையும் மனசையும் சுறுசுறுப்பா வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இரு. பொழுதுபோக்குறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு கண்ட விஷயங்களுக்காக நேரத்தை செலவிட வேண்டாம் என் செல்லமே. ஏன்னா உன் வாழ்க்கையில உனக்கான தேவைகள் நிறைய இருக்கு. நீ வாழ்க்கையில அடைய வேண்டிய விஷயங்களும் நிறைய கொட்டி கிடக்கு. அதையெல்லாம் செய்வதற்கு மன தெளிவு வேண்டுமல்லவா? அந்த தெளிவை நான் தான் உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக நடந்து போ. என்னை நம்பி வாழும் என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். நீ எதையும் அதிகமாக யோசிச்சு குழம்பிக்க வேண்டாம். உனக்கு எது நல்லதுன்னு உன் சாயப்பா எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படியும் மன நிறைவு உண்டாகும்படியும் நான் செய்கிறேன். நீ எதுக்காகவும் கலங்கி நிற்க கூடாது என் செல்லமே. உன்னை நிம்மதியா வாழ வைக்கிறதுக்காக தானே இந்த சாயப்பா போராடிக்கிட்டு இருக்கேன். இனிமே உனக்கு எல்லாமுமாய் எப்போதுமாய் இந்த சாயப்பாவே இருக்க போறேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியா வெற்றிகரமா நடந்து முடியும்படி நான் செய்கிறேன். உனக்கான அனைத்தையும் செஞ்சு கொடுக்க நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. ஒருத்தர் உன்னை புறக்கணிக்கிறாங்கன்னா மறுபடியும் நீ அவங்களை தேடி போகாத அளவுக்கு, அவர்களது உதவியை எதிர்பார்க்காத அளவுக்கு தனி ஒரு ஆளா நின்று வாழ்க்கையில உயர்ந்து ஜெயிச்சு காட்டணும் என் செல்லமே. யாராவது உன்னை ஒதுக்குறாங்க, மதிக்காம அலட்சியம் செய்யறாங்கன்னு தெரியும் போது நீ அடுத்த முறை அவர்கள் இருக்கும் பக்கம் கூட திரும்பி பார்க்காத. நீ செய்ய போற சாதனையும் நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதையும் பார்த்து அவங்க தானா தேடி வந்து உன் காலில் விழுகணும். அந்த அளவுக்கு நீ வாழ்க்கையை ஜெயிக்க முயற்சி செய். நீ அமைதியாக இருப்பதை ஒருபோதும் பலவீனம்னு மட்டும் நினைச்சுக்காத. நீ அமைதியாக இருப்பதுதான் உன் வலிமையின் உச்சம். உன் இலக்கை அடைவதற்கும் நீ வாழ்க்கையில ஜெயிப்பதற்கும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ விடாம போராடு. உன் வாழ்க்கையில யாரையும் முழுமையாக நம்பாதே. உனக்கு நிழலாக நிஜமாக நான் இருந்து கண்டிப்பா உன்னை ஜெயிக்க வைப்பேன். எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நல்லபடியா நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. இவங்க அவங்கன்னு யாரை போலவும் இல்லாம இதுதான் நான் தன்னம்பிக்கையோட வாழ்வதுதான் உன்னுடைய மிகப்பெரிய சாதனையா இருக்கும். உன் இயல்பு மாறாம மன தூய்மையோடும் தைரியத்தோடும் நீ வாழ்க்கையை வாழ தயாராகு. உனக்கான மாற்றத்தை மிகப்பெரிய அளவில் வரவழைப்பதற்காக இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். என் அருளின் மூலமாக உன் நம்பிக்கையை காப்பாற்றி உனக்கான அனைத்தும் உன் வாழ்க்கையில நல்லபடியா நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருளால் நான் உன்னை வழி நடத்துவேன் என் செல்லமே. உன்னுடைய தனித்தன்மைதான் உனக்கான பெருமை. இந்த சாயப்பா எப்போதும் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றுவேன்ற அந்த உறுதியை ஞாபகம் வச்சுக்கிட்டு வேலை செய். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடந்து வறுமை செழிப்பாகி சந்தோஷம் உச்சத்திற்கு பெருகி எல்லா விஷயங்களிலும் வெற்றி வந்த பிறகு நீ ஒரு முறை சீரடிக்கு வந்து என்னை தரிசனம் செஞ்சுட்டு போ. நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள பழகிட்டாலே நீ போராட தேவையில்லை. வாழ்க்கையில என்ன மாறினாலும் எது மாறினாலும் அதை ஏத்துக்க வேண்டிய கட்டாயம் தானே உனக்கு இருக்கு. உன்னால எதையும் மாற்றவோ ஏத்துக்காம ஒதுக்கவோ முடியாது தானே. அப்புறம் என்ன, வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களை ஏத்துக்கோ. அது உனக்கான நல்ல மாற்றமாக உன் வாழ்க்கையை உயர்த்தும் விஷயமாக இருக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கை வாழ்வது சில காலம்தானே. என்ன நடந்தாலும் நடப்பது நடக்கட்டும்னு அமைதியா கடந்து போக கத்துக்கோ. ஊர்ல உள்ளவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்காம நீ என்ன செய்யணுங்கிறத பாரு.
இந்த உலகத்துக்கும் அதில் இருக்கும் மனிதர்களுக்கும் உன்னை பற்றி எதுவும் தெரியாது தானே? உன் சூழ்நிலை என்ன, உன் மனசில் இருக்க வருத்தம் என்ன, வேதனை என்னன்னு உனக்கு மட்டும்தானே தெரியும். அப்புறம் என்ன, ஊர் உலகத்தை எதிர்பார்க்காம உண்மையை உணர்ந்து நீ நடந்தினா யாரும் எந்த விமர்சனமும் உன்னை அசைக்காத அளவுக்கு இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். இந்த உலகத்தில் நீ பிறப்பதற்கு முன்பாகவே என் கரங்களின் மூலமாக தான் உன்னை ஒரு உயிராக நான் உருவாக்கி உன் தாயின் கருவறைக்குள்ள வச்சேன். எப்போ உன்னை உயிராக உருவாக்கி உன் தாயின் கருவறைக்குள் வச்சேனோ அப்போதிலிருந்தே உனக்கு வேண்டியதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எப்போதும் உன்னை காக்கும் இந்த சாயப்பா இப்போது மட்டும் உன்னை காக்காம காப்பாற்றாம விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவையோ, என்ன செஞ்சா நீ சந்தோஷம் அடைவியோ, எது உனக்கு மன நிறைவை கொடுக்குமோ அது அனைத்தையும் கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்றேன். எப்போவுமே மனசை அமைதியாக வச்சுக்கோ. யார் என்ன துன்பப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் அவர்களுக்கு ஒரு ஆதரவாக, ஒரு அனுசரணையாக, அக்கறையாக நீ நடந்துக்கோ. இடைவிடாமல் முயற்சி செய்யும் உனக்காக எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். நல்ல ஒழுக்கமும் தான தர்மமும் உன் வாழ்க்கைக்கான அடிப்படையாக இருக்கட்டும். யார் என்ன செஞ்சாலும் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ தயாராக இரு. பேச்சளவுக்கு உன்கிட்ட நல்லா பேசுகிறவங்களும், உருகி உருகி பாசத்தை காட்டுறவங்களும், உனக்கு உபதேசம் செய்பவர்களும் எப்போதுமே நல்லவங்க தானா இருக்கிறாங்க. கருணை கடலா உன் மேலே அன்போட பாசத்தோட பொழியிறாங்கன்னு மட்டும் நீ நினச்சிக்க வேண்டாமேன்னு செல்லமே. ஏன்னா பேசல உருகிறவங்களும், உபதேசம் செய்பவர்களும், கருணை கடலாக பேசுபவர்களும் உனக்கு ஒரு துன்பம் வரும்போது உன்னை விட்டு காணாமல் போயிடுவாங்க. அதனால் எப்பவும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. யாரும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் நிரந்தரமாக உன் கூட இருக்க போகிறதில்ல. நீ தான் உனக்கு துணை, நீ தான் உனக்கு ஆறுதல், நீ தான் உனக்கு தைரியன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த சாயப்பாவும் உன்னை கைவிடாமல் காப்பாற்றுவேன்றதை நம்பி உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. ஒரு முறை உனக்கு கோபம் வந்ததல்லவா? இந்த சாயப்பா உனக்காக எதுவுமே செய்யலைன்னு நீ என்கிட்ட கோபிச்சுக்கிட்ட தானே? என் கஷ்டம் போக மாட்டேங்குது, நான் எப்படி தான் வாழ போகிறேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வருத்தங்கள் வருதுன்னு நீ வருத்தப்பட்டாயல்லவா? இதோ உன் கர்ம வினைகள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை செய்ய வந்துட்டேன். துன்பங்கள் அனைத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான நன்மையை நான் செஞ்சு தரேன். நீ போராடாம அனைத்தையும் அமைதியாக ஏற்றுக்க கற்றுக்கோ. என்னை நம்பும் உன் இதயத்தில் கவலைகளுக்கு இடமே இல்லை என் செல்லமே. எப்போதுமே இந்த உலகம் உன்னை பார்த்து கேலியும் கிண்டலுமா, மனசுக்குள்ள ஏளனமாக நினச்சி கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்க கூட்டத்துக்கு நடுவில் தான் உன்னை வச்சு பேசி விமர்சனம் செஞ்சு உதாசீனமும் செய்கிறதுன்றதை புரிஞ்சுக்கோ. யார் உன்னை கேலி பண்ணாலும், யார் உன்னை ஏளனமாக பார்த்தாலும் நீ எதுக்காகவும் உன் மனசை தளர விட்டுறக்கூடாது. இந்த உலகத்தில் வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய பல பேருக்கு நடுவில் உன் வாழ்க்கையை நீ நேசித்து வாழ தயாராகு. எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காமல் சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடிய உன் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக நான் நல்லதை செஞ்சு கொடுப்பேன். உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி தர்றேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றும். உனக்கு சவாலாக இருக்கும் சங்கடங்களை தீர்த்து என் அருளால் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்குறேன். ஒவ்வொரு நாளும் நீ முன்னேறி போய்கிட்டே இருக்க போற. நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். இந்த உலகத்தில் மற்றவர்களை மகிழ்விக்க வாழ்வதை விட உன் குடும்பத்தில் உன்னை நம்பி இருக்கும் உயிர்களுக்காக வாழ்வதுதான் உண்மையான தர்மம். இந்த சாயப்பா நானும் உன் கூட இருக்கும்போது நீ எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக மாறு.